மீண்டும் உங்கள் எல்லாரும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இந்த புதிய வருடத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மென்மேலும் கூட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். 143 சங்கீதம் 9 வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன். அந்த காலத்துலலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெஃப்யூஜ் டவர் ஒன்று இருக்கும், புகலிடம்னு ஒன்று இருக்கும். ஒரு ஊர்லேருந்து சத்துருக்களுக்கு பயந்து ஓடுகிறவர்கள் இந்த ரெஃப்யூஜ் டவரை பார்த்து அதுக்குள்ளாக தஞ்சம் புகழ்வாங்க. அப்படி புகழ்ந்து போகிறவங்களை பாதுகாப்பாங்க. ஸோ யோசுவாலே இந்த மாதிரி ஒரு புகலிடம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு ஊர்லேருந்து உயிருக்கு பயந்து ஓடி அந்த டவருக்குள்ளாக, அந்த ரெஃப்யூஜ் டவர் புகலிடத்தில் போகிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும் சத்துருக்களிடத்துலேருந்து. அதே போல் நம்முடைய சத்துருக்களுக்கு என்னவாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, பிசாசோட போராட்டமாக இருக்கலாம். ஆண்டவரை புகலிடமாக கொள்ளும் பொழுது ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். எல்லா சத்துருக்களுடைய கைகளிலிருந்தும் நீங்களாக்கி உங்களை தேவன் இரட்சிப்பார். கர்த்தர் நிஜமாகவே இந்த வருடம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சத்துருக்கள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவிப்பாராக. எப்போது பார்த்தீங்கன்னா, கர்த்தரை புகலிடமாக கொள்ள வேண்டும். பிசாசுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்னதான் சோதனை கொடுத்தாலும், கஷ்டத்தை கொடுத்தாலும், இல்லை பல விதமான திட்டங்களை தீட்டு உங்களை விளை வைக்கணும்னு நினச்சாலும், நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு காரியத்தை தான் அவன் ஒரு எய்மாக அல்டிமேட்டாக பார்க்குறான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை விட்டு நம்மளுடைய கண்களை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆண்டவர் மேலேயே நம்மளுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் பிசாசால ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா பழைய ஏற்பாட்டில் கூட உயர்த்தப்பட்ட வலு சர்ப்பத்தை விசுவாசத்தை பார்த்தவர்கள் பிடித்து கொண்டார்கள். ஸோ அதே போல் உயர்த்தப்பட்ட சர்ப்பம் வேறொன்றும் கிடையாது, சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய நிழலாட்டம். ஸோ உயர்த்தப்பட்ட இயேசுவை சிலுவையில் அவர் செய்த காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எல்லா இடத்துலையும் வெற்றியை பார்க்கலாம். ஸோ இனிமேல் நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலையும் ஆண்டவரை முன்னிறுத்தி வச்சு ஆண்டவரையும் நோக்கி பார்த்து அவரே புகலிடமாக கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றும் நீங்களாக்கி உங்களை ரட்சிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வாத வாய்க்காலாகவும் அநேகருக்கு வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். God bless you. குட் மார்னிங் வித் ஜீசஸை லைக், ஃபாலோ, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைய வேத வசனத்தை தினமும் நள்ளிரவு 12 மணிக்கு காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் திரையில் தெரிகிற எங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை ஃபாலோ பண்ணுங்க.